தினம் ஒரு திவ்ய மன்னா அன்பர்களுக்கு இறை மைந்தன் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் கிருபையும் சமாதானமும் உங்களில் பெருகவே பெருகுவதாக என்று இந்த நாளில் உங்களை வாழ்த்துகிறேன். தினம் ஒரு திவ்ய மன்னா மூலம் அநேகர் பிரயோஜனம் அடைந்து வருகிறதை எண்ணி ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றும் தேவனது சத்தமும் அந்த சத்தத்துக்கு நாம் கொடுக்கிற பதிலும் என்ற தலைப்பிலே உங்களோடு நான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். The voice of God and our response back to him. தேவனது சத்தமும் தேவ சத்தத்திற்கான நமது பதிலும் என்ற தலைப்பிலே நாம் பார்க்க போகிறோம் இந்த நாளின் தியானத்தை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் ஒரு மனிதனோடு தன்னுடைய இருதய பாரத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அந்த மனிதன் தேவனது அந்த இருதய பாரத்திற்கு, இருதய கதறலுக்கு, அவருடைய இருதய பெருமூச்சிற்கு எந்த அளவு ரெஸ்பான்ஸ் பண்ணுகிறான், பதில் தருகிறான் என்பதை பொறுத்து தான் தொடர்ந்து அவனோடு ஈடுபடவா வேண்டாமா, தொடர்ந்து அவனோடு பேசவா வேண்டாமா, தொடர்ந்து அவனோடு கிரியையிலே ஈடுபட வேண்டுமா வேண்டாமா என்பதை கர்த்தர் தீர்மானிக்கிறார். அநேக நேரங்களிலே தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்கும் போது அவர் தமது இருதய பாரத்தையும் கதறலையும் பல முறையும் நம் மத்தியிலே ஊற்றுகிறார். அந்த ஊற்றப்பட்டவருடைய இருதய பாரத்துக்கும் கதறலுக்கும் நாம் சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் போய்விடுவோமானால் தொடர்ந்து நம்மோடு கூட ஈடுபடுவதை கர்த்தர் நிறுத்திக் கொள்ளுகிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் முதல் 4 வசனத்திலே ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதன் நதிக்கு அப்புறத்திலே அந்நிய தேவர்களுக்கு ஆராதனை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதனோடு தெய்வம் பேசுகிறார். நீ உன் இனத்தையும் உன் தேசத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா, உன்னை நான் ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், பூமி முழுவதும் உன்னால் ஆசீர்வதிக்கப்படும் என்று தன்னுடைய இருதய திட்டத்தை அந்த மனிதனோடு பகிர்ந்து கொள்கிறார். உடனே ஆபிரகாம் புறப்பட்டு கர்த்தர் சொன்னபடியே போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த முதலாவது தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த போதுதான் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற இரண்டாவது என்கவுண்டர், God's second encounter with Abraham, அது அங்கே நடந்ததை நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே மறுபடியும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி இந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு நன்றி கடனாக ஆபிரகாம் ஒரு பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொண்டதாக இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே திரும்பவும் கர்த்தர் ஆபிரகாமோடு கூட பேசுகிறார். நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, உன்னோடு என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன், உன் சந்ததியில் ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்று மறுபடியும் கர்த்தர் ஆபிரகாமோடு பேசின போது தன்னோடு இடைப்பட்ட கர்த்தருக்கு தன்னுடைய மாறுத்தரத்தை தெரிவிக்கும்படி ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து கர்த்தரை வணங்கினதாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து வாக்குத்தத்தம் தாமதித்த போதும் கர்த்தர் அதை திரும்ப ஊர்ஜிதப்படுத்தின போது மறுபடியும் ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து தன்னுடைய ரெஸ்பான்ஸை கர்த்தருக்கு தெரிவித்ததாக ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 16-17 வசனங்கள் சொல்லுகிறது. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் முதல் 8 வசனத்திலே தன்னை தேடி வந்த 3 தூதர்களுக்கு முன்பாக ஆபிரகாம் எதிர்கொண்டு போய், என் ஆண்டவன்மாரே, உங்கள் கால்களை நான் கழுவட்டும், இந்த மரத்தடியிலே சார்ந்து கொண்டிருங்கள், நான் கொஞ்சம் ஆகாரம் கொண்டு வருகிறேன், நீங்கள் புசித்து உங்கள் இருதயத்தை திடப்படுத்திக் கொண்ட பிறகு கடந்து செல்லுங்கள் என்று சொல்லி தன்னை அறியாமல் வந்த 3 தேவ தூதர்களுக்கும் ஆபிரகாம் பதில் செய்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கை அவர் பலியிட சொன்ன போது அப்படியே அந்த கர்த்தருடைய சத்தத்தை ஏற்றுக்கொண்டு ஆபிரகாம் ஈசாக்கை பலியிட சென்றதாக ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 9-14 வரை உள்ள வசனங்களிலே பார்க்கும்போது ஆண் மக்களுக்கெல்லாம் நீ விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்கிற உடன்படிக்கையை கர்த்தர் ஆபிரகாமுக்கு கட்டளையிட்ட போது அப்படியே அதற்கு மாறுத்தரமாக ஆபிரகாம் செயல்படுகிற
இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு முறையும் கர்த்தர் ஈடுபடுகிற போதெல்லாம் அவர் என்ன செய்ய சொன்னாரோ, எந்த விதமான இருதய பாரத்தை பகிர்ந்து கொண்டாரோ அதையெல்லாம் உடனுக்குடன் ஆபிரகாம் செய்து கொண்டே இருந்ததினாலே இந்த travel of God with Abraham was continually followed till the last breath of his life. ஆபிரகாமோடு தேவனுடைய அந்த சஞ்சாரம், தேவனுடைய அந்த மகிமையின் பிரசன்னம் ஆபிரகாமினுடைய மரண நாள் மட்டும் ஆபிரகாமை தொடர்ந்து வந்து கொண்டே இருந்ததை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்மோடு கர்த்தர் எத்தனை காலம் இடைப்பட வேண்டும் என்பதை நாம் அவருக்கு எந்த அளவுக்கு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறோம் என்பதை பொறுத்து தான் இருக்கிறது. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்போம், மரண நாள் மட்டும் அவருடைய மகிமையில் வாழ்ந்து கொண்டே இருப்போம். அல்லேலூயா, ஆமென்.